பச்சை மாங்காய் 1 எடுத்துருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம். திருகின தேங்காய் 3/4 கப்பு, 2 பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணது, 10 சின்ன வெங்காயம், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. இனி நம்ம இதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். அரைக்க வேண்டியது என்னெல்லாம்னு பார்க்கலாம். இந்த 3/4 கப்பு தேங்காய், அப்புறம் தேங்காய், அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நம்ம வந்துட்டு இந்த தேங்காய், சின்ன வெங்காயம், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்டாட்ட அரைச்சிட்டு வந்திருக்கோம். இந்த அரைச்சதை வந்துட்டு இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்துட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நல்லா சேர்த்திக்கலாம். அது கூடவே வந்துட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு 3/4 கப்பு தண்ணியை இதில் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா அந்த பேஸ்ட் வந்துட்டு அந்த தண்ணி கூட நல்லா சேரணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காவையும் இதுலயே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாவும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்துட்டு இதில் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா வந்துட்டு நம்ம கலக்கணும். இந்த குழம்பு வந்துட்டு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்துட்டு தண்ணியாட்டவும் இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு இனிமேல் தான் வந்துட்டு ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். இப்போ இது நம்ம நல்லா கலக்கி வச்சுருக்கோம். இனி நம்ம வந்துட்டு இதை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். கலக்கி வச்ச எல்லாமே வந்துட்டு ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். இனி இது வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். அடிக்கடி கொஞ்சம் இலக்கி மட்டும் நம்ம விட்டுறணும். இது இப்போ நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். அப்புறம் கொதித்ததும் வந்துட்டு நம்ம சிம்மில் வச்சு மாங்காவை வேக வைக்கணும். இப்போ நம்ம இதை கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதித்ததும் சிம்மில் வச்சுட்டு மாங்காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மாங்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அதுக்கு மேலே ஊற்றிட்டு ஒரு மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து அந்த பாத்திரத்தை எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம மாங்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.